வணக்கம் தங்கங்களா. நம்ம ரீசெண்டா டைரக்டர் பாண்டிராஜ் இயக்கத்துல வெளிவந்த நடிகர் விஜய் சேதுபதி மற்றும் நடிகை நித்யா மேனன் நடித்த தலைவன் தலைவி படத்துல வர்ற இந்த கோவிலுக்கு தான் வந்தோம். ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. புதுக்கோட்டை மற்றும் மணப்பாறை அருகே அமைந்துள்ள வளநாடு தூண்டி கருப்பசாமி கோயில் 1800 ஆண்டுகள் பழமையான பொன்னர் சங்கர் மன்னர்களின் குலதெய்வம் ஆகும். இது திருச்சி மாவட்டம் மருங்காபுரி வட்டம் வளநாடு மற்றும் பாலக்குறிச்சிக்கு இடையே பொன்னமராவதி மணப்பாறை பாதையில் உள்ள இயற்கை சூழலில் வேல்கள் நிறைந்த சக்தி வாய்ந்த காவல் தெய்வ வழிபாட்டு தலமாக விளங்குகிறது. இக்கோயிலில் பக்தர்கள் வைக்கும் வேண்டுதல்களின் அடையாளமாக ஆயிரக்கணக்கான வேல்கள் காணப்படுகின்றன. புதுக்கோட்டையிலிருந்து சுமார் 21 கிலோமீட்டர் தொலைவில் வளநாடு கைகாட்டிக்கு அருகில் உள்ளது. பொன்னர் சங்கர் மன்னர்களின் குலதெய்வமாக இருப்பதால் இப்பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற வழிபாட்டு தலமாக இது திகழ்கிறது. இன்னும் இதுபோல பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.